மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேச தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று முன்தினம் தொடக்கம் தொடர்ந்து கடுமையான மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு ஆரையம்பதி செல்வா நகர் கிழக்கு வீதிகள் மற்றும் சிகரம் வீதி என்பன முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலாக வெள்ள நீர் பரவி வருகின்றதால் மக்கள் போக்குவரத்து தொடர்ச்சியாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வடிகான்கள் உடனான வீதி கட்டமைப்பு ஆரையம்பதி பிரதேச சபைக்குட்பட்ட சில பகுதிகளில் வடிகான்கள் இன்மையினாலேயே தாம் வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் உரிய அதிகாரிகள் கவனம் எடுத்து வீதிகளை புனரமைத்து தருவதுடன் வடிகான் கட்டமைப்பையும் செய்து தருமாறு ஆரையம்பதி செல்வா நகர் கிழக்கு பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். செல்வநகர் கிழக்கு முதலாங்குறுக்கு என்னும் பாதையில் மழை பெய்தால் அடிக்கடி வெள்ளம் காரணம்தான் வெள்ளங்கள் நிறைந்து ஓடுவதுண்டு. அதே நேரத்தில் இந்த பாதையால் நாங்கள் இங்கே தங்கியிருப்பவர்கள் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டே திரிகிறோம். இங்கே இந்த நேரம் 3 அடி 4 அடி வெள்ளங்கள் பரவுகின்றன. இந்த பாதை இதுவரை காலமும் கடிதங்கள் கொடுத்தும் டிஹெச் ஆஃபீஸுக்கோ கொடுத்தும் இதுக்கு ஒரு முடிவுகள் இன்னும் இதுவரையும் காணப்படவில்லை. இந்த ரோட்டு இப்படியே கிடக்குது, வரைய கலக்குது, இப்படியே கிடக்குது. எத்தனையோ கடிதம் கொடுத்து எத்தனையோ தரம் போய் இந்த சேமனத்தை அங்கே இங்கே கதைச்சி எந்த ஒரு முடிவுமே இல்லை. வராங்க போகிறாங்க பார்க்குறாங்க, அவ்வளவுதான். சும்மா வந்துட்டு பார்க்குற மட்டும் தான், ஒன்றும் ஆகிற மாதிரி இல்லை. ஏன் இப்படி இது விட்டுருக்காங்களே இந்த சின்ன பிள்ளையில கொண்டு வர எல்லாம் சரியான பிரச்சனையும். இந்த ரோட்டில் சின்ன பிள்ளைய கொண்டு போயிடாது. ஒரு வருஷத்துல 2 மாசம் தான் தண்ணி இல்லாமல் இருக்க மாதிரி, 8 மாசம் 10 மாசம் இதுல தண்ணியா தான் இருக்கு. அப்போ ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி இல்லை. என்னென்று சொல்லி நீங்க தான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து உங்களோட அரசாங்கத்தால இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். உங்களை நம்பித்தானே நாங்கள் வாக்களிக்கிற காலத்துல மட்டும் பாருங்க, ஐயா வாக்கு போகுது இல்லை சொல்றீங்க, அவ்வளவுதான் நடக்குது. தவிர உங்களோட வேலை முடிஞ்சு நீங்க போறீங்க.